ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏகே ஃபேமிலி குக்கிங். இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா எக்கு தொக்கு. டுடே ப்ராவர்ப், ஆழம் பார்க்காமல் காலை விடாதே, லுக் பிஃபோர் யூ லீப். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். சோம்பு ஜீரகம் நல்லா ஃப்ரை ஆனோடனே பூண்டு 5-6 பல்ல பொடியாக கட் பண்ணி அதுலேயே நல்லா வதக்கி விடுங்க. பூண்டோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அந்த ஆயிலே நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி ரெடி ஆயிடுச்சு. மீடியம் சைஸ் 2 பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி அந்த வெங்காயத்திலே மிக்ஸ் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் அந்த ஆனியன் தக்காளியோடைய மிக்ஸ் பண்ணி அதையும் நல்லா ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. காரத்துக்கு வர மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் 1/4 டீஸ்பூன், நான் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். இந்த எல்லா மசாலாவையும் ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் அந்த ஆனியன் தக்காளியோட வதக்கி விடுங்க. சுவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 கப் வாட்டர் ஆட் பண்ணி ஒரு 3 to 5 மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விடுங்க. நான் எக்கை ஆல்ரெடி சால்ட் போட்டு பாயில் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த எக்கை 4 பக்கம் கட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை அந்த எக்குக்குள்ளே கொஞ்சமாக ஸ்டஃப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மசாலாவை அந்த எக்குக்குள்ள கொஞ்சமாக எடுத்து ஸ்டஃப் பண்ணி இதே மாதிரி ஒவ்வொரு எக்கையும் நம்ம ரெடி பண்ணி ஒரு பவுலில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் 2 முட்டையை அந்த மசாலாவை ஸ்டஃப் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு மீதி இருக்க மசாலாவை அந்த எக்கு மேலே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன். இன்னும் பேலன்ஸ் 2 முட்டையை அதே மாதிரி நம்ம மசாலாவை ஸ்டஃப் பண்ணி அதோட நம்ம ஆட் பண்ணிவிட்டு மீதி இருக்க மசாலாவையும் அது மேலே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான எக்கு தொக்கு ரெடி. இந்த எக்கு தொக்கை நீங்கள் ரசம் சாதத்தோட சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அந்த கிரேவியை நீங்கள் தோசையோட சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த எக்கு தொக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த கூட பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.